ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பூ. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனிதர்களுக்கு பரவக்கூடிய கொரோனாவின் தாக்கத்தால் பறவைகளுக்கு பாதிப்பு வருமா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும், நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜோனில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெயின்போ லாரிஸ் பேர்ட்ஸ்லாம் பறந்துட்டு இருக்கும்போது அப்படியே டக்குன்னு விழுந்துருச்சு, ஹார்ட் அட்டாக் வந்து அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் நியூஸ் சேனல்லாம் நியூஸ் பார்த்துருப்போம். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டுருச்சு. அதாவது நீர் சத்து குறைபாடின் காரணமாக உடம்புல இருக்கிற அந்த பிளட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவி ஆயிடுச்சு. அப்படின்னும் போது ஹீட் ஸ்ட்ரோக் மாதிரி, அதாவது ஃபுட் எடுக்காமல் அப்படியே இருக்கிறதுனால அப்படியே சோர்ந்து போய் இறந்து போகிறது. அதனால் பறந்து போகும்போது அப்படியே ஹார்ட் அட்டாக் மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு இறந்து போயிடுச்சுங்க. ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா பாலைவன நாடு அப்படின்னு சொல்லலாம். அங்கே வந்து தண்ணிக்கு வெயில் காலத்தில் ரொம்ப பஞ்சமாகவே இருக்கும். லாஸ்ட் இயர் இதே டேஸில் பார்த்தீங்கன்னா ஒட்டகத்தெல்லாம் சுட்டு கொண்டாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து தண்ணி பற்றாக்குறையாக இருக்குது, ஸோ வாட்டரை சேவ் பண்ணுறதுக்காக ஒட்டகத்தை சாவடிக்கிறோம், ஸோ எங்களுக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு எத்தனையோ ஒட்டகத்தை வந்து சாவடிச்சாங்க, அதாவது சுட்டு கொண்டாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டிருக்குது பறவைகளுக்கு இயற்கையாகவே. அதாவது ஒட்டகம் சாவடிச்சது வந்து செயற்கையாக அப்படி மேனுவலாக பண்ணது. இது வந்து இயற்கையாக, அதாவது பேர்ட்ஸுக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வந்தது இயற்கையாக வந்திருக்கு. அதாவது நீர் சத்தின் குறைபாட்டின் காரணமாக பறக்கிற பறவைங்க வந்து அப்படியே பட்டுன்னு ஹார்ட் அட்டாக் ஹீட் ஸ்ட்ரோக் வந்து கீழே விழுந்து இறந்து போகிறது. அதே போல் சாப்பிட முடியாமல் சோர்ந்து போய் கடைசியாக இறந்து போகிறது. இந்த மாதிரி நிறையா ரெயின்போ லாரிஸ் பேர்ட்ஸுக்கு ஆஸ்திரேலியாவில் இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கு. சரி, இப்போ நம்ம டாபிக்கு வருவோம். அதாவது இப்போ இருக்கிற கொரோனா, அதாவது மனுஷனுக்கு வந்திருக்க கொரோனானால பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா பெரும்பாலும் பாதிப்பு இல்லை. ஆனால் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தனியாக டிஃபால்ட்டாக கொரோனா இருக்குது. அதாவது 20-30 வருஷமாகவே கொரோனா வந்து பேர்ட்ஸோட உடம்புலையோ இல்லை அனிமல்ஸோட உடம்புலையோ கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இப்போ வந்திருக்க ஹியூமன் கொரோனா, அதாவது மனிதனுக்கு வந்திருக்கக்கூடிய கொரோனா வந்து பறவைகளுக்கு பரவாது. அதே போல் பேர்ட்ஸ்ல இருந்தோ அனிமல்ல இருந்தோ எந்த ஒரு வைரஸும் மனிதனுக்கும் பரவாது. பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், அப்புறம் ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி வேணால் மனுஷனுக்கு பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, அந்த கேஜெலாம் சுத்தமாக வச்சுக்கலன்னா அதன் மூலிமா நம்மளுக்கு வந்து இந்த பாக்டீரியாலாம் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு அந்த சொறி சரங்குலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி பாதிப்புலாம் ஏற்படும். ஸோ கேஜ் சுத்தமாக, அந்த ரூமை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே நமக்கு அதெல்லாம் பரவாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அதே போல் ஈக்காளி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலியோட யூரின்லேருந்து பரவக்கூடிய இன்ஃபெக்ஷன் தான் ஈக்காளி அப்படின்றோம். அதாவது எலியோட சிறுநீர்லேருந்து பரவக்கூடிய இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். பறவைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள், அதாவது காய்கறி பழங்களாகட்டும், அப்படி இல்லைன்னா தெனை, சூரியகாந்தி, சோளக்கதிர் அந்த மாதிரி ஏதாவது ஆகட்டும், இல்லை அப்படி இல்லைன்னா அந்த பேர்ட்ஸுக்கு வைக்கிற ட்ரிங்கரு, ஃபீடரு அதெல்லாம் கழுவி ஒரு இடத்துல வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி இடத்துல எலிகள் போய் அது மேலே யூரின் விட்டுருச்சு, அது நமக்கு தெரியாமல், நம்ம வந்து அது தெரியாமல் கழுவாமல் அப்படியே வச்சுட்டோம், இல்லை வெயிலில் காய வைக்காமல் அந்த தினையை அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அது பேர்ட்ஸ் சாப்பிட்றதுனால வர இன்ஃபெக்ஷனாக ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனு. ஸோ ஒவ்வொரு முறையும் ஃபீடர் டஃப்லாம் கழுவி அது நல்ல இடத்துல, அதாவது எலிகள் வராத நடமாட்டம் இல்லாத இடத்துல பார்த்து காய வச்சு எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். அதே போல் தினைலாம் புதுசாக வாங்கிட்டு வந்தீங்க, நீங்கள் மண்டியிலிருந்து புதுசாக வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா ஒரு நாள் மதியம், அதாவது ஒரு நாள் மதியம் ஒரு 2 ஹவர் 3 ஹவர் நீங்கள் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பேர்ட்ஸுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. WHO, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அமைப்பு வந்து இப்போ சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு வந்திருக்கக்கூடிய கொரோனாவால் பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ பாதிப்பு மிகவும் குறைவு. அதே போல் மனுஷன்லேருந்து பறவைகளுக்கு இந்த கொரோனான்றது பரவாது அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எதை பற்றி பயப்படணும் அப்படின்னா கொரோனாவை பற்றி தான் பயப்படணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமன் டு ஹியூமன் தான் கொரோனா வந்து டக்குன்னு பரவுது. அதனால எங்கே பாரு லாக்டவுன், அதாவது வேர்ல்டே பார்த்தீங்கன்னா எங்கள் மேக்ஸிமம் எல்லா கண்ட்ரிலையும் லாக்டவுன் இருக்கனால எங்கேயும் போக முடியல, வர முடியல. ஸோ கொரோனா வேறு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்து கொரோனாவை பார்த்து மட்டும்தான் பயப்படணும். அதே போல் பறவைகள் வந்து இப்போ ரொம்ப ஹீட்டாக இருக்கனால ஹீட் ஸ்ட்ரோக்லாம் நிறையா வருது, ரொம்ப பறவைகள்லாம் இறந்துகிட்டே இருக்குது. அதே போல் நீர் சத்தின் குறைபாட்டின் காரணமாக ஹீட் ஸ்ட்ரோக் வந்து நிறையா பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பேர்ட்ஸ் வந்து டப்புன்னு இறந்துகிட்டே இருக்குது அப்படின்னு, அதுக்கு வழி தெரியாமல் கொஞ்சம் தத்தளிச்சிட்டே இருக்காங்க. அதுக்கு இந்த ரூமோட டெம்பரேச்சர் எப்படி குறைக்கலாம், அதே போல் அந்த பேர்ட்ஸுக்கு வந்து வெப்பத்தை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படின்றத நான் நிறைய வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்லாம் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திச்சுட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.